சரி ரொம்ப நாள் ஆச்சு போய் கொத்து பரோட்டா சாப்பிடலான்னு கொத்து பரோட்டா சாப்பிட போயாச்சு. அண்ணன் வெட்டி வச்சிருந்த ஆனியன் எல்லாம் தள்ளி போட்டுட்டாரு. அண்ணன் கை சுட போதுனே தம்பி சூடுக்கே சூடா புயலுக்கே கேட்டா அப்படின்னு ஒரு டைலாக பேசிட்டு அண்ணன் வச்சிருந்த மசாலா எல்லாம் தள்ளி போட்டாருங்க. போட்டுட்டு இருக்கப்ப அண்ணன் கிண்டுறப்போ வேற லெவல் என்னடா ஆவியா பறக்குது அப்படின்ட்டு அண்ணன் வச்சிருந்த முட்டையை உடச்சு ஊத்திட்டாருங்க. ஊத்திட்டு அப்படியும் கிண்டிட்டாரு. அப்புறம் பரோட்டாவும் பிச்சு போட்டுட்டு பார்க்க வேற லெவலில் இருந்துச்சு. அதோட சிக்கனையும் சேர்த்து போட்டுட்டாரு. சிக்கனை போட்டோன்னே அண்ணன் கொத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க அண்ணன். அந்த சவுண்டு இருக்கே வேற லெவலு. அப்படியே ஆவி பறக்க எண்ணெய் ஊற்றி கேஷ்நட்லாம் போட்டு வச்சுட்டு பார்க்க அப்படி வேற லெவலில் இருந்துச்சுங்க. அப்புறம் கொத்தி முடிச்சுட்டு இருந்தாப்பா தம்பி போய் நல்லா தம்பா சாப்பிடுப்பா நீ வேறு ஒளியா இருக்கு அப்படின்னு. சரி அதோட ஏதாச்சும் சைடிஷ் ஆர்டர் பண்ணுவோம்னு சொல்லி சிக்கன் 65 சேர்த்து ஆர்டர் போட்டாச்சுங்க. அதை எடுத்து பார்த்தா முறுக்கா சிக்கனா என்னன்னு தெரியல, அவ்வளோ முறுமுறுப்பாக சிக்கன் வச்சு ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஒரு வாயில் வச்சுங்க வேற லெவலுங்க. எந்த ஊர் கொத்து பரோட்டா மாசுண்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பா.